ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து ஒரு புது ஃபுட் ட்ரக் ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமாக்கா? ஹலோ குமரி மக்களே, ஸ்கின்னுக்கும் முடி வளர்ச்சிக்கும் நல்லது தரக்கூடிய காளானோட டிஷஸ் தான் இந்த ட்ரக்ல வச்சிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் காளான் சூப் தாங்க வாங்கியிருந்தேன். சுட சுட எடுத்து கொடுத்தா அப்படி ஃபர்ஸ்ட் டைம் அதை நான் ட்ரை பண்றேன். டேஸ்ட் எப்படியோ இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா நம்ம பசங்க வேற லெவல்ல டேஸ்டாவே பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் காளான் ஃப்ரை அண்ட் காளான் பன்னீர் மசாலாவும் ட்ரை பண்ணேன். எல்லாமே ஸ்பாட்லயே தாங்க ரெடி பண்ணி சுட சுட நிறைய ஆனியன்லாம் போட்டும் தவறாங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான சம்பவங்க. டேஸ்டாவும் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குமாக்கா. உங்ககிட்ட காளான் பட்டர் மசாலாவும் இருக்கு. மொத்தமாவே இந்த 4 ஐட்டம் தாங்க இருக்கும். இந்த ட்ரக் டெய்லி ஈவினிங் 5 to night 10 வரை நம்ம இருளப்புறம் பெட்ரோல் பல்க் ஆப்போசிட்ல தாங்க இருக்கும். சண்டே மட்டும் விடுமுறை. முடி தொழியக்கூடிய ஃப்ரெண்டுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி குடிச்சு பார்க்க சொல்லுங்க. வந்தா மலை போனா